ஹலோ கைஸ், வெல்கம் டு ஜென்சனி தமிழ். நம்ம இதோட என்ன பார்க்க போறோம், நேச்சுரல் நானி, ரித்துவர்மா, ஐஸ்வர்ராஜ், ஜெகபதி பாபு போன்ற பல பிரபலங்கள் சேர்ந்து நடிச்சு ரிலீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு திரைப்படம் அப்படின்னா வந்து டக் ஜெகதீஷ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். தெலுங்குல மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அப்படின்னு தமிழில் வந்து பெருசாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நானிஸ்க்கு வந்து கடைசியாக ரிலீஸ் ஆன இந்த வி படம் என்னதான் பெரிய எதிர்பார்ப்பில் வந்தாலும் அது வந்து சரியாக போகாதனால நிச்சயமாக இந்த படம் வந்து அவருக்கு ஒரு கம்பேக் பண்ணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆடியன்ஸ் சைடில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ அதனால தான் இந்த படத்து மேலே வந்து தெலுங்குல மட்டும் இல்லாமல் தமிழ்லையுமே வந்து எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக வந்து இருக்குது. இந்த படத்தை ஜூலை 30 தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். இவங்க இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கும் போது இதுக்கு 20 நாளைக்கு முன்னாடியே வந்து தெலுங்கானா ஸ்டேட்ஸில் தான் வந்து தியேட்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி 50% டாக்குமெண்ட்ஸில் வந்து ரன் ஆயிருந்தது. ஸோ இவங்க எதுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்து சொன்னாங்க அப்படின்னா, ஸோ நம்ம ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டருக்கு எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்து ஜூலை 30 வந்து ரிலீஸ் பண்ணலாம், அப்படி இல்லைனா வந்து ஆகஸ்ட் 13 ரிலீஸ் பண்ணி மாதிரி வந்து 2 பிளானில் வந்து இருந்தாங்க. பட் ஆனால் ஆடியன்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தியேட்டருக்கு வந்து ஒழுங்காக கிடைக்கலையாமல், அது மட்டும் இல்லாமல் டிக்கெட்லாம் வந்து அதிகமாக காசு வச்சு விற்கிறதுனால எதுக்கு நம்ம இந்த சமயத்தில் வந்து தியேட்டர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓடிடிக்கு போகக்கூடாதுன்னு நினச்சாங்க. பட் ஆனால் ஓடிடிக்கு போகிற கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. நம்ம நானிக்கு கடைசியாக ரிலீஸ் ஆன அந்த வி படமும் ஓடிடி ரிலீஸ். ஸோ இதுவுமே வந்து ஓடிடி ரிலீஸ் தான். ஸோ நானி வந்து ரொம்ப வந்து கடுப்பில் வந்து இருக்காரு. ஸோ நம்ம நானி வந்து இந்த திரைப்படத்தை முடிச்சு ஷாம் சிங் ராய் அப்படிங்கிற இன்னொரு திரைப்படத்துக்கான ஷூட்டிங் வந்து கடைசி கட்ட படப்பிடிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம அமேசான் பிரைம் வீடியோ தான் வந்து வாங்கியிருக்காங்களாமா. ஸோ நேற்று நம்ம அமேசான் பிரைம் வீடியோ கிட்ட வந்து டக் ஜெகதீஷ் படக்குழு டீம் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ டேரக்ட் ஓடிடி ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழியாக வந்து எல்லாமே பேசி முடிச்சு டேரக்ட் ஓடிடி ரிலீஸ்க்கு வந்து படம் அப்படிங்க வந்து கன்ஃபார்ம் வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த திரைப்படம் வந்து தெலுங்குல மட்டும் இல்லாமல் தமிழ்லையுமே வந்து தியேட்டர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லப்பட்ட வந்த சமயத்தில் ஸோ இது வந்து இப்போ அமேசான் பிரைம் வீடியோவில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அதனால் தெலுங்கு தமிழ் மட்டும் இல்லாமல் கன்னடா மலையாளமே வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஹிந்தி அப்படிங்கிறது பெரிய டவுட்டு தான். ஆனால் இந்த 4 லாங்குவேஜஸில் படம் அப்படிங்கிற நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஒருவேளை தெலுங்குல வந்து தியேட்டர்ஸில் மட்டும் ரிலீஸ் இருந்து அப்படின்னா விஜய் டிவி வந்து அதை வாங்கி அப்புறம் டப்பிங் பண்ணி போடுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1 வருஷத்துக்கு மேலே வந்து ஆயிருக்கும். பட் ஆனால் இது வந்து கரெக்டான டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இது வந்து ஒரு சேஃபான கேம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். இந்த திரைப்படத்தை வந்து செப்டம்பர் 10 டேரக்ட் ஓடிடி ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்து பிளான் பண்ணிட்டு வந்து இருக்கிறாங்களாமா. ஆகஸ்ட் எண்டுக்குள்ளே அப்படி இல்லைனா வந்து செப்டம்பர் 10 இந்த 2 டேட் அப்படிங்கிற மாதிரி வந்து படக்குழு தரப்பில் வந்து பிளானில் வந்து இருக்காங்க. இது வந்து அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னும் படக்குழு தரப்புலேருந்து வந்து சொல்லலை. ஸோ இந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் படக்குழு தரப்புலேருந்து சொன்னோன்னா நிச்சயமாக நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸாக தெரிஞ்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கிரியேட்டர் பெல் ஐகான் கிளிக் பண்ணிச்சாங்க நாங்கள் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். அதோட பார்க்குறோம். அண்டர் பை ஃப்ரம் ஜென்சனி தமிழ். பை கைஸ்.